வெல்கம் பேக். நீங்கள் எவ்ரி கேஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு இல்லை வீக்லி ஒன்ஸ் ஹேண்ட் பீஸ் பாக்ஸில் இருக்கிற லூப்ரிகேட் நாசில் எடுத்து பேக்கில் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு ரெகுலராக லூப்ரிகேட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ஹேண்ட் பீஸ் லைஃப் நல்லாயிருக்கும். இது போக நீங்கள் கம்ப்ளீட்டாக லூப்ரிகேட் பண்ணணும்னா ஹேண்ட் பீஸில் இந்த பொசிஷனில் எடுத்து இங்கே கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிங்கனாலே ஹேண்டு கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிரும். கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆன உடனே அதை எடுத்து கேட்ரிட்ஜ் ஓரத்தில் வச்சுட்டு பார்த்து சேஃப்டியாக வச்சுட்டு நீங்கள் ஹெட்டில் கம்ப்ளீட்டாக இன் அண்ட் அவுட் லூப்ரிகேட் பண்ணணும். அப்படி பண்ணால் இந்த ஃபைல் டைட்டாக லாக் ஆகுறது ரிலீஸ் ஆகுறது அந்த கம்ப்ளைண்ட் சால்வ் ஆகும். திரும்ப அதே மாதிரி அசம்பிள் பண்ணி லாக் பண்ணிட்டீங்கன்னா இது உங்கள் ஹேண்ட் பீஸ் லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். மந்த்லி வைஸ் இந்த மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்கள். கம்ப்ளீட் கேர் கொடுங்க உங்கள் எண்டோமோட்டார் ஹேண்ட் பீஸ்.